வேர்ல்டு கப் ஃபைனலில் ஆஸ்திரேலியா டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் ஃபீல்டிங் சூஸ் பண்ணப்ப நம்மலாம் கொஞ்சம் நேரம் சந்தோஷப்பட்டிருப்போம். ஆனால் அதுக்கு பின்னாடி இந்த ஸ்ட்ராட்டஜியை அஸ்வின் விளக்குறப்ப நாமெல்லாம் எவ்வளோ பெரிய பூமர்னு தெரியுது. என்னன்னே புரியல. ஜார்ஜ் பெர்ரி சேர்மன் ஆஃப் செலக்டர்ஸ் நான் மிட் இன்னிங்ஸில் பிச்சை பார்த்துட்டே இருந்தேன், ஏதாவது உடையுதான்னு. அப்போ வந்து எப்படி கேட்டார், நான் கேட்டேன் என்ன இப்படி பண்ணிட்டீங்க, நீங்கள் பேட்டிங் தானே ஆடுவீங்க, ஏன் பேட்டிங் ஆடல அப்படின்னு கேட்டேன் டாஸ் வின் பண்ணி. அவர் சொன்னார், இல்லை இத்தனை வருஷம் ஐபிஎல் ஆடி இருக்கோம், இங்கே பைலாட்டரல் சீரீஸ்லாம் வந்திருக்கோம், எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் படி இந்தியாவில் ரெட் சாயில் வந்து டிஸ்இன்டகிரேட் ஆகும், பட் பிளாக் சாயில் நைட்டில் பெட்டர் ஆகும் பேட்டிங் ஆடுறதுக்கு, ரெட் சாயிலில் கஷ்டமாக இருக்கும். லக்னோவில் பாரு, சவுத் ஆஃப்ரிக்காவோட நாங்கள் ஆடின மேட்ச் ரெட் சாயில், அந்த மேட்ச் நைட்டு பால் சீம் மட்டும் அவ்வளோ கொஞ்சம் திரும்பவும் செஞ்சுது, டியூ வந்தாலுமே ரெட் சாயிலில் பெரிய இம்பாக்ட் இல்லை, வேற பிளாக் சாயிலில் மத்தியானம் ஒரு மாதிரி இருக்கும் பிச்சு, நல்லா திரும்பும், நைட் ஆச்சுன்னா சும்மா பாட்டா மாதிரி காங்கிரீட் ஆகிடுது விக்கெட். இது எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் தான். அப்படின்னு நடக்குது பாருங்க. அவங்க ஐபிஎலுக்கு வர்றது, இத்தனை சீரீஸ், இந்தியா வந்து ஒரு சென்ட்ரல் ஹப் ஃபார் கிரிக்கெட் ஆனதுல அவங்களால கண்டிஷன்ஸ்லேயே எல்லாத்தையுமே ரீட் பண்ண முடியுது.